வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணி பாரதி. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பத்தூர் நியர் annanurல தாங்க இருக்குது. ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்து வரும். 40க்கு 16 சைஸில் இருக்குது. 2400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. பட்டா லேண்டு தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்ரேட் பண்ணி கொடுத்துடலாம். 5000 சொல்கிறாங்க ஸ்கொயர் ஃபீட். நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஒரு 20 ஃபீட் ரோட்டில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ கனெக்ஷன், ட்ரைனேஜ் கனெக்ஷன் ரெண்டுமே இருக்குது. 5000 சொல்கிறாங்க ஸ்கொயர் ஃபீட். நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நியர்பை தான். annanur ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 மீட்டர்ஸ் தான். உங்களுக்கு பாரத் ஸ்கூல், கெமிக்கல் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், முருகப்பா பாலிடெக்னிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு 500 to 2 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரீச் ஆகலாம். உங்களுக்கு டெய்லி நீட், சூப்பர் மார்க்கெட், ஹாஸ்பிட்டாலிட்டி, மெடிக்கல் ஷாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு 500 to 800 மீட்டர்ஸில் இருக்குது. நல்ல ரெசிடென்ட்லான ஏரியா தான். மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். தேவைப்பட்ட கீழ்த்த நம்பர் கால் பண்ணுங்கள். நான் பையிங் அண்ட் செல்லிங் ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம். பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணி பாரதி. நன்றி.